பேர் என்ன சொன்ன? ஸ்டீஃபன் ஜார்ஜ் தானே? അതെ സ്റ്റീഫൻ ജോർജ്. சார், ஸ்டீஃபன் ஒரு எஸ்ஐ எங்கள் ஸ்டேஷனில் இருந்தார். ஆனால் இப்போ இல்லை, 30 வருஷத்துக்கு முன்னாடி. அவரும் அவரோட டீமும் அந்த ஃபாரஸ்ட்டில் மிஸ் ஆகிட்டாங்க. கரெக்டாக சொல்லணும்னா 1994 May 26. സാറേ, നിങ്ങൾ എപ്പോഴേയും കൊണ്ടുവന്നേ? 2-3 hours ஆச்சு சார். ഇന്നേതാ ഡേറ്റ്? எதுக்கு சார் இப்ப டேட் எல்லாம் கேக்குறீங்க? പറ സാറേ. May 26. വർഷം പറ സാറേ. 1994.